இது ஒரு நிமிஷம் அக்கா மக்கா பாய் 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 வாவ் இரு என்ன இங்க டேய் ஃபோன் பிடிக்கிறீங்களா நான் கீழ போயிடுறேன் ஃபோன் மொபைல் வாட் இஸ் இட் ப்ரோ பாத்து தூக்கு நான் தான் சொன்னல ஏதோ பெருசு இருக்குடான்னு ஏய் பிடிச்சது நான்டா வேற லெவல் ஸ்லோவா பண்ணு What a monster! சபாஸோட இது பருகுச்சோட இது வேகமாக கீழே போய் முண்டிச்சா என்னன்னு தெரியல. அதில் பார்த்தணும் மீன் முட்டை பார்த்தனா ஆயிடுச்சு. மேலெல்லாம் வந்து அடிக்காது இந்த மீன், மேலெல்லாம் வந்து அடிக்காதா? மேலே அதிகமாக வர எறாப்பாறை மீன் அதான் கூட மாப்பிள்ளை விடும். நல்லா போச்சா கவர் போகல நல்லா போயிடுச்சு, நல்லா தான் போயிடுச்சு.
கேட்டிங்க சார் அதுவே கேமரா எடுக்குதே இல்லையா தெரியுதா தெரியுதா எடுத்து கேட்டுங்க திருநேரம் என்ன பொடி இருந்தாலும் எடுத்து அவனுக்கு வராயம் வேகு தான் பார்த்து போகிறேன் வஞ்சிரம் கட்டை கனா கட்டை கொடுத்தில்ல அது இங்கே தான் ஒரு வஞ்சரத்தை பார்த்து 4 கிலோ 5 கிலோ கச்சா வேணுமா என்ன ஏழு இழுகு பார்த்து பிள்ளையாதானந்தா அருமையாக இருக்கும் எனக்கு பனி புஷம் பாறை புஷம் குழல் என்ன மீன்